தீபாவளிக்கு முன்னாடி ஒரு வாரம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மழையாகவே தான் இருந்துச்சு. இடையில ஒரே ஒரு நாள் மட்டும் மழை பெய்யாமல் இருந்தப்போ போர்வையெல்லாம் துவைச்சு போட்டு காய வச்சு எடுத்து வச்சாச்சு. கரெக்டாக தீபாவளி வந்து சண்டே வருதுன்னா சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா மழையில் நல்லா வெயிலாக தான் இருந்துச்சு. சரி ஓகே, இன்றைக்கே வந்துட்டு வீடு ஃபுல்லாக முடிஞ்ச வரைக்கும் க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு, அதுவும் சமையல் ரூம் தான் பார்த்தீங்கன்னா எத்தனை வாட்டி சுத்தம் பண்ணி வச்சாலும், எத்தனை தான் நீட்டாக எடுத்து எடுத்து வச்சாலும் திரும்ப திரும்ப களையிறது சமையல் ரூமில் இருக்கிற எல்லாமே தான். இந்த மளிகை பொருள்லாம் வச்சுருக்கிற இந்த ஷெல்ஃபை பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நாளாகவே க்ளீன் பண்ணவே இல்லை. அப்பப்போ பாட்டிலை எடுத்து தொடச்சி வச்சு காலியாகிற பாட்டிலை வந்துட்டு கழுவி வைக்கிறதோட சரி, மற்றபடி அந்த ஷெல்ஃபெல்லாம் எடுத்துட்டு அந்த டஸ்ட் பண்ணி தொடச்சி விட்டு அந்த மாதிரி வைக்கவே இல்லைன்ட்டு, சரி இன்றைக்கி வந்து இதை க்ளீன் பண்ணிடுவோன்ட்டு எல்லா பாட்டிலையும் ஒரு ஷெல்ஃபாக தான் எடுத்துக்கிட்டேன். எல்லா பாட்டிலையும் ஃபஸ்ட்டு எடுத்து அப்படியே கீழே வச்சுட்டு அந்த மேலே வச்சுருக்கிற பாட்டிலோட ஹைட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக ஒரு அட்டை மாதிரி வச்சுருக்கிறேன். அதையும் எடுத்து தொடச்சிட்டு அப்படியே கீழே இருக்கிற அந்த பேப்பர் மாதிரி இருக்கும், அது பார்த்தீங்கன்னா ரெக்ஸின்னு டிராக்டருக்கு ஓட்டிட்டு மீதி வச்சுருந்ததை நான் கட் பண்ணி எடுத்து ஷெல்ஃபுக்கு போட்டிருக்கிறேன். அது எல்லாமே வந்து எப்பயுமே வாஷ் பண்ணி தான் போடுவேன். ஆனால் இந்த வாட்டி வாஷ் பண்ணி காய வைக்கிறதுக்குலாம் டைம் இல்லை. அப்படியே பார்த்துட்டு இருந்தால் ரொம்ப லேட் ஆகிட்டே இருக்குது, இந்த ஷெல்ஃபை க்ளீன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அப்படியே டஸ்ட் பண்ணி ஷெல்ஃபையும் டஸ்ட் பண்ணி மேலே விரிச்சுட்டு அப்படியே பாட்டிலெலாம் தொடச்சி மட்டும் எடுத்து வச்சுட்டேன். கையில் வந்துட்டு இந்த க்ளவுஸ் மாதிரி இருக்கிறத போட்டுட்டு அப்படியே தொடச்சி அப்படியே எடுத்து வச்சாச்சு. பாட்டில்லாம் வந்துட்டு அப்பப்போ வாஷ் பண்ணி வைக்கிறதுனால பாட்டில் வாஷ் பண்ணுன்ற தேவையில்லை. எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா பேக்கெட்டாக பாதி உடச்சி வச்சுருக்கிறேன். எப்போ உடச்சேன் எப்போ யூஸ் பண்ணேன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா கடலை மாவு எல்லாமே வந்துட்டு ஒரு பாக்கெட் உடச்சி யூஸ் பண்ணாமல் அப்படியே இருக்குது, இன்னொரு பாக்கெட் புதுசாகவும் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அதே மாதிரி தான் மைதா மாவு, ரவை, சேமியா, கோதுமை மாவு, ராகி மாவு, அரிசி மாவுன்னு மாவில் இருக்கிற எல்லா வெரைட்டியும் பாதி பாக்கெட்டில் இருந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதுவும் இந்த கார்னர் ரேக்லேயும் கொஞ்சம் வச்சுருந்தேன். எல்லாத்தையும் எடுத்து ஆகிறது ஆகாதது எல்லாத்தையும் வந்து மறுபடியும் நம்ம வந்து பார்த்து பிரித்து வச்சுக்கலான்ட்டு எல்லாத்தையும் ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். அப்படியே ஃப்ரிட்ஜில் இருந்த அந்த 2 மளிகை பொருட்கள் கீழே ஸ்டோர் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, காய்கறியில் ஸ்டோர் பண்ணுறதுல வந்துட்டு நான் இந்த மாதிரி மாவு ஐட்டம்ஸ் தான் வச்சுருக்கிறேன். அதை எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜில் இருக்கிறதையும் எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வச்சுட்டேன். டோரில் இருந்தது ஃப்ரிட்ஜையும் வந்து க்ளீன் பண்ணிடணும்னு சொல்லிட்டு, ஆனால் எனக்கு டைமே பத்தலை சுத்தமாக. இதெல்லாம் இல்லை தீந்துருச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறத வாங்கியிருக்கோன்னே தவிர இல்லாத பொருள் இல்லாமையே தான் இருந்திருக்குது. அதெல்லாமே வந்துட்டு இப்படி எடுத்து கிளியராக பார்க்கும்போது தான் தெரியுது நமக்கு. சரி ஓகே, தீபாவளிக்கு வந்துட்டு ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு மறுபடியும் என்ன இருக்குது என்ன இல்லைன்னு பார்த்துட்டு ஆகிறது தனியாக வச்சுட்டு ஆகாததெல்லாம் கொண்டு போய் போட்டுட்டு மறுபடியும் கிளியராக இல்லாததை மட்டும் வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் இருக்கிற மளிகை சாமான், அப்புறம் இந்த ரேக்கில் இருந்தது, செல்ஃபில் இருந்தது எல்லாத்தையும் எடுத்து ஒரு பக்கமாக வச்சுட்டேன். இப்போதைக்கு அது கை வச்சா எனக்கு வந்து டைமே பத்தாதுன்ட்டு. ஃப்ரிட்ஜு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு க்ளீன் பண்ணி, ஆனால் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கஜன்னு ஆகலை. அப்பப்போ வந்து எதுவுமே சிந்தாமல் பார்த்துக்கிட்டங்காட்டி ஒன்றும் பெருசாக இல்லை. இந்த பையில் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணாமல் இருக்கிற மளிகை சாமான் எல்லாமே அப்படியே பேக்கெட்டோட புதுசாக இருக்குது. வெளியில் வாசலில் பார்த்தீங்கன்னா மிச்சம் மீதி இருந்த துணி, போர்வை, அப்புறம் பெட் எல்லாமே வந்துட்டு வெயிலில் எடுத்து காய வச்சுருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் பாத்திரம்லாம் வெளியில் கொண்டு வந்து விளக்குறதுக்காக போட்டு வச்சுருக்கிறேன், உள்ளே இருந்து அடைஞ்சலாக இருக்குதுன்ட்டு. கட்டல்லையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விளக்குன பாத்திரம், மளிகை சாமான், இந்த மிளகா, கொத்தமல்லி எல்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே வந்து கட்டலில் போட்டு வச்சுருக்கிறேன். நல்லா வெயில் வந்துருக்குது, யூஸ் பண்ணிக்கலான்ட்டு. இடையில பார்த்தீங்கன்னா மாவும் அரைச்சிட்டு வந்து வச்சுட்டேன். நான் சனிக்கிழமை நைட்டு வந்து சிஸ்டர்லாம் வீட்டில் இருந்து எல்லோரும் வந்தாங்கன்னா நைட்டுக்கும் இட்லி ஊற்றுறதுக்கு, காலையில் இட்லி ஊற்றுறதுக்கும், மதியானமாக ஏதாவது வடைக்கு இது போட்டுக்கலான்ற பிளானு. சிஸ்டர்லாம் வீட்டில் இருந்து எல்லோரும் தீபாவளிக்கு இங்கே வந்தாங்கன்னா அவங்க வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு தீபாவளிக்கு போயிடுவோம். இந்த தீபாவளி, ஆடி நோம்பி, இந்த 2 நோம்பிக்கு மட்டும்தான் சிஸ்டர்லாம் வீட்டிலேருந்து வந்ததுக்கப்புறமா நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு நோம்பிக்கு கிளம்பி போவோம். மற்றபடி எல்லாமே வந்து இங்கேயே தான் செலிப்ரேட் பண்ணிப்போம். இங்கே வந்து அத்தை இல்லைன்றதுனால மாமா மட்டும் இருந்தாங்கன்னா தனியாக பொக்குன்னு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் போகவும் மாட்டோம். அந்த அன்றைக்கி காலையிலேயே பார்த்தீங்கன்னா சுண்டல் வந்துட்டு முளை கட்டின குழம்பு அப்படியே மிளகு அரைச்ச மாதிரி வச்சுட்டேன். அதுவே வந்துட்டு காலையில் மத்தியானம் நைட்டுக்கு தோசைக்கும் சேர அதுவே வச்சாச்சு. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ ஷெல்ஃபை மட்டும் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு வீடெல்லாம் வந்து கூட்டி தொடச்சி அந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு மடிக்கவும் இல்லை ஒன்றும் இல்லை, அப்படியே காஞ்சதை மட்டும் எடுத்துகிட்டு வந்து போட்டாச்சு. ஒரு 7 மணி இருக்கும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஷஸ்வினும் டிரைவரும் வந்துட்டு பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தாங்க. சரி, அவங்க பட்டாசு வெடிக்கிறத பார்த்துட்டு வெளியில் உட்காந்து எல்லா பாத்திரமும் விளக்கி எடுத்து கட்டலில் கமத்திட்டேன். வீட்டுக்குள்ளே தான், அந்த காம்பவுண்டுக்குள்ளே தான் காட்டி நைட்டு ஃபுல்லாக கட்டலையே அப்படியே காஞ்சிட்டு இருந்தது. பனித்தண்ணி ஒழுகும் போதும் அப்படியே அடுத்த நாள் வெயிலையும் காஞ்சு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் சிஸ்டர்லாம் வீட்டிலேருந்து வந்ததுக்கப்புறமா தான் எடுத்து கொண்டு வந்து உள்ளே வச்சாங்க. சிஸ்டர்லாம் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் ஒரு 9 மணிக்கு மேலே தான் வந்தாங்க வீட்டுக்கு. காலையில் சாப்பாட்டுக்கு வராங்கன்னு சொல்லிட்டு 2-3 இடத்துல இட்லி ஊற்றி சட்னி சாம்பார்லாம் வச்சுட்டேன்.
என்னதான் வந்து நிற்காம உட்காராம வேலை செஞ்சாலும் ஒரு நாளில் வந்துட்டு எல்லாத்தையும் தலைகீழ திருப்பி போட்டுற முடியாது. என்னால் வந்து அன்றைக்கி ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணவே முடியல. அடுத்த நாள் காலையில் வந்துட்டு ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி இந்த சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டேன் ஃப்ரிட்ஜை. சமையல் ரூமில் இருக்கிற எல்லா திங்ஸும் எடுத்து அங்கே எங்கேன்னு போட்டதுனால சிஸ்டர்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியாதுன்ட்டு அவங்களுக்கு தேவைப்படுறது வடை செய்கிறதுக்கு, பாயசம் வைக்கிறதுக்கு, குழம்பு வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு எல்லா மளிகை சாமான், அந்த கொத்தமல்லி கீரை அது எல்லாத்தையுமே எடுத்து ஒரு ட்ரேயில் போட்டு வச்சுட்டேன். அப்படியே காலையில் எழுந்திரிச்சோன்னே வடைப்பருப்பு ஊற வச்சுட்டேன். மத்தியானமாக வந்து அவங்க அப்படியே ஊறின பருப்பை வந்து ஆட்டி வடை சுடுறதுக்கு கரெக்டாக இருக்கும்ன்ட்டு நானும் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாட்ட சொல்லிட்டேன் ஊற வைக்க சொல்லி. அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபீவர் நல்லா ஒரு 2-3 நாளாகவே வந்துட்டு ஹை ஃபீவர். இதுக்கு ஒரு 2-3 நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மழை பெஞ்சிட்டு இருக்கிற சமயத்திலேயே குலாப் ஜாமுன் மட்டும்தான் என்னால் செய்ய முடிஞ்சுது. 2 பாக்கெட் எம்டிஆரில் வந்துட்டு 1+1 வாங்கிட்டு வந்திருந்தேன். அதையே போட்டு நல்லா பிசைஞ்சு ஓரளவுக்கு விரிசலோடு தான் வந்தது. இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு எப்படியும் தீபாவளி வரைக்கும் அது இருக்க போகிறதில்லன்னு நினச்சேன். ஆனால் தீபாவளி வரைக்குமே இருந்துச்சு. பாகிலிருந்து எவ்வளோ அழுக்கு வருதுன்றதுக்காக தான் இந்த வீடியோவே எடுத்தேன். எருமைப்பால் ஊற்றுனேன் பாருங்கள், அஸ்கா சக்கரையிலேருந்து சும்மா அழுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. நானும் எடுத்து போடுறேன், ஆனால் வந்துட்டே இருக்க ஒரு தட்டே ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. இங்கே தான் வந்துட்டு நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, சமையல் ரூமில் வந்துட்டு வேலை செய்கிறதுக்கு ஆள் இல்லை, எல்லா வேலையும் நம்மளே செய்கிறதா இருக்குது. ஊருக்கு போனாவாச்சும் அப்படியே ஃப்ரீயாக உட்காந்துட்டு அவங்க செஞ்சு போடுறத மட்டும் சாப்பிட்டுட்டு வரலான்னு பார்த்தா இந்த தீபாவளி அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக முன்னாடி நாள் வரைக்கும் அம்மா வந்துட்டு லட்டு செய்கிறது, மைசூர் பாக் செய்கிறதுன்னு சொல்லிட்டு வீடு க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி எல்லா வேலையுமே செஞ்சுருக்குறாங்க. அந்த சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்துட்டு அம்மாவுக்கு நல்லா ஹை ஃபீவர் வந்துருச்சு. சண்டே எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்திரிக்கவே முடியல. காலையிலேயே வந்து அப்பா வெறும் சாப்பாடை மட்டும் வச்சு தயிர் வச்சு சாப்பிட்டோன்னாங்க. அப்பாவும் தம்பியும் பார்த்தீங்கன்னா எதையாவது வச்சு அப்படியே மேனேஜ் பண்ணி சாப்பிட்ருவாங்க, அம்மாவுக்கும் கொடுத்துருவாங்க. முன்னாடி நாளே வந்துட்டு அம்மா செய்ய மாட்டாங்க, நம்ம வந்து எதிர்பார்ப்போட போக முடியாதுன்றது தெரிஞ்சங்காட்டி இங்கேயே வந்து மனசளவில் ப்ரிப்பேர் ஆகிட்டு நம்ம தான் போய் செய்யணுன்றது நானும் சொல்லிவிட்டு நான் வந்து செஞ்சுக்கிறேன், நீங்கள் எதுவும் செய்ய வேணாம்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அப்பாவும் பார்த்தீங்கன்னா இந்த வடைப்பருப்பு மட்டும் ஊற வச்சுட்டாங்க. அங்கே போயிட்டு அப்புறமா சாம்பார், ரசம், வடை, பாயசம் எல்லாமே வச்சு சாப்பிட்டுட்டு அன்னைக்கு நைட்டும் அங்கேயே இருந்துட்டு அடுத்த நாள் தான் வந்தோம். அடுத்த நாளும் பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கும் தம்பிக்கும் மிளகரைச்சி குழம்பு ஒன்று வச்சுட்டு அதுக்கு அடுத்த நாளுக்கு தேவைப்படுற புளி குழம்பு வச்சுட்டு தான் வந்தோம். தீபாவளி அன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க, எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க. நானும் சஷ்வினி மட்டும் அங்கேயே ஸ்டே பண்ணியிருந்தோம். அன்னைக்கு சாயந்தரமாக தம்பி பால் கறந்துட்டு இருந்தா. சரி, பால் கறக்கிற வீடியோ வந்துட்டு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதனால் சரி ஓகே தம்பி பால் கறக்கும் போது எடுத்துடலாம்னு சொல்லிட்டு எடுத்தேன். அவனும் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் மாதிரியே விளக்கெண்ணெய் தடவிட்டு தான் வந்து பால் கறக்கிறான். விளக்கெண்ணெய் தடவிட்டா வந்துட்டு கொஞ்சம் இழுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லுவாங்க, ஃப்ளெக்சிபிளாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல, ரொம்ப அதிகமாக நகரலை. ஆனால் நிறைய மாடு எங்கள் எருமையெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா காலை அங்கே எடுத்து வைக்கவும் இங்கே எடுத்து வைக்கவும் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அப்புறம் பால் கறக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யூரின் போடுறது, சாணி போடுறது, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கும் ஏதாவது ஒன்று. பால் கறக்கிறவங்களுக்கு வந்துட்டு ரொம்பவே பொறுமை வேணும். கறக்கிறதுக்கும் வந்துட்டு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இதே மாதிரி எதாவது டிஸ்டர்பன்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் அதுக்கு வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். காலை நகர்த்தி வைக்குதுன்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு அடிச்சுட்டே இருந்தோம்னா அப்படியே பால் அடக்கி வச்சுக்கோ. அப்புறம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் பத்தாமல் போயிடும். ஒரு சில மாட்டுக்கெல்லாம் வந்து பால் கறந்து முடிக்கிற வரைக்குமே பார்த்திங்கன்னா அதனோட கண்ணுக்குட்டி பக்கத்துலேயே இருக்கணும். இங்கே தான் வேலை இருக்குதுன்னு பார்த்தா அங்கேயும் போய் நல்ல வேலையாக தான் இருந்துச்சு. ஆனால் எனக்கு பார்த்திங்கன்னா அப்பா வந்து ஃபுல்லாகவே ஹெல்ப் பண்ணிட்டாங்க. வடை பருப்புக்கு வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி கொடுக்கறது, அப்புறம் குழம்பு வைக்கிறதுக்காக காய் கட் பண்ணி தரது, வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா நான் போகிறப்பயே சின்ன வெங்காயம்லாம் உரிச்சு வச்சுட்டாங்க. சமையல் செய்ய பாத்திரமும் வந்து எடுத்து விளக்கியும் வச்சுட்டாங்க. அப்பாலாம் பார்த்திங்கன்னா நல்லாவே ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்பாவும் சரி தம்பியும் சரி வீட்டு வேலைக்கும் சரி எல்லாத்துக்குமே நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏதாவது போய் வாங்கிட்டு வரதுனாலும் கடைக்கு ஓடி போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. நம்மளுக்கு உடம்பே முடியல, எதுவுமே முடியலைன்னா கூட நம்மளாக தான் எழுந்திரிச்சு நம்மளோட வேலையை டெய்லி செய்கிற வேலையை செஞ்சிடணும். ஏதாவது வேணும்னா கூட நம்மளால் முடிஞ்சதுன்னா நம்மளே தான் போய் வாங்கிக்கணும். அவங்க வந்து வாங்கிட்டே வரமாட்டாங்க. ரொம்ப முடியல, ரொம்ப வந்து இக்கட்டான சூழ்நிலை நிறைய பேர் வந்திருக்கிறாங்கன்னா மட்டும் அப்போ மட்டும் போய் வாங்கிட்டு வருவாங்க. ஒரு நாள் செஞ்சால் நம்மக்கிட்டே வேலை வாங்கிடுவான்னு நினச்சிப்பாங்களே என்னவோ. கீழே கிடக்கிறது எடுத்து கூட வைக்க மாட்டாங்க.